வணக்கம் மக்களே, வெல்கம் டு பூர்விகா மொபைல்ஸ். இந்த வீடியோவில் கனெக்ட் ஹரிகேன் ப்ளூடூத் ஸ்பீக்கரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். குயிக்காக சில பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். கனெக்ட் ஹரிகேன் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒரு பவர்ஃபுல்லான ஹை குவாலிட்டி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ். நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த டிவைஸ் நம்ம ஆடியோ நீட்ஸ்க்கு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனாக இருக்கும். இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர்ன்றதுனால ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் இல்லாமல் மற்ற ப்ளூடூத் எனேபிள் டிவைஸோட ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். லைக் டேப்லெட் அண்ட் லேப்டாப்ஸ். ரீசார்ஜபிள் பேட்டரி, 5 hours ஆஃப் ப்ளே டைம், நாய்ஸ் கேன்சலேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் ஃபீல் பற்றி பார்ப்போம். பக்கா சாலிட் ஸ்டன்னிங் லுக். இந்த க்ரீன் ஃபினிஷ் ரொம்பவே ரிச்சாக இருக்குது. மிட் அண்ட் போத் த கார்னர்ஸில் டார்க் க்ரீன் மேட் ரப்பர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. மிடில் பிராண்டிங்கோட பார்க்க முடியும். டாப்பில் ஈஸியாக கேரி பண்ணுறதுக்கு ஒரு டேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெயிட்டே இல்லைங்க, ஜஸ்ட் 500 grams தான். ஒரு வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுற மாதிரி ஈஸியாகவே இருக்குது. எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஓவர் த டாப்பில் கண்ட்ரோல் பட்டன்ஸ் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ப்ளஸ் அண்ட் மைனஸ் வால்யூம் கீஸ், ப்ளே அண்ட் பாஸ், அதே பட்டனில் கால் கூட அட்டன் பண்ணலாம். பவர் பட்டன் 3 seconds ஹோல்ட் பண்ண உடனே ஆன் ஆகிடும். ரைட் சைடில் இருக்கக்கூடிய யூஎஸ்பி போர்ட்டை ஓப்பன் பண்ணால் ஆக்ஸ் கேபிள், யூஎஸ்பி, மைக்ரோ எஸ்டி மூணுமே கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போது ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். ரக்கட் டியூரபிலிட்டி, முன்னாடியே சொன்ன மாதிரி பியூர் ஆடியோ பர்ஃபார்மன்ஸ் வித் கிறிஸ்டல் கிளியர் சவுண்ட் குவாலிட்டி வித் டீப் பேஸோட கிடைக்கும். நிறைய ப்ளூடூத் ஸ்பீக்கரில் மைக்ரோஃபோன் இருக்கலாம், பட் இதில் ஹெச்டி மைக்ரோஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஃபோன் கான்வர்சேஷன் ஒன் ஃபோனில் பேசுகிற மாதிரி ஸ்மூத்தான கான்வர்சேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த போர்ட்டபிள் மியூசிக் பவர் ஹவுஸில் 2x5 watt டைனமிக் சவுண்ட் டிரைவர் இருக்குது. 10 watt டோட்டலி கொடுத்துருக்காங்க வித் ஏவி பேஸ். ஸ்பீக்கரோட ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 280 Hz to 16 kHz. IPX4 ஸ்பிளாஷ் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. பேட்டரி கெப்பாசிட்டி 2000 mAh. நீங்கள் 2 hours சார்ஜ் பண்ணால் 4ல் இருந்து 5.5 hours வரைக்கும் ப்ளே டைம் கிடைக்கும். ப்ளூடூத் வெர்ஷன் 5.0 10 meters வரைக்கும் ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. மெயின்லி நாய்ஸ் அண்ட் எக்கோ கேன்சலேஷன் இந்த டிவைஸில் இருக்குது. நமக்கு ஃபோன் பேசும்போது கிறிஸ்டல் கிளியரான ஆடியோ கிடைக்கும் அண்ட் ரிசீவரோட வாய்ஸும் எக்கோ ஆகாது. ஸோ ஓவரால் இந்த ஹரிகேன் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வெயிட்லெஸ், ஈஸி டு கேரி, டீப் பேஸ், நாய்ஸ் அண்ட் எக்கோ கேன்சலேஷனோட பக்காவாக இருக்குது. நீங்கள் பார்ட்டி, ஃபங்க்ஷன், ட்ராவல் எதுவாக இருந்தாலும் உங்களோட எல்லா மியூசிக் நீட்ஸ்க்கும் இந்த ஸ்பீக்கர் கம்ப்ளீட் பண்ணும். நீங்கள் இந்த டிவைஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பூர்விகாவில் ஆன்லைன்லேயே வாங்கலாம். 2 hours டெலிவரி, ஈஸி இஎம்ஐ ஆப்ஷன்ஸோட உடனே ஆர்டர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பூர்விகா மொபைல்ஸ் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.